செவ்வாய் அங்கார கண்ணாள் அங்காரன் அதிபதி தையல் நாயகி வைத்தியநாதன் மைந்தன் நம்மை பிடித்து விடாமல் துன்பம் தரும் நோய்களை கலைந்து முத்துக்குமரன் பாதார விந்தம் எனும் மோட்ச வீடு தந்தருள போற்றி பாழி வணங்கிடுவோம் வாரீர். ஆசை என்ற ஒன்றினால் உருவெடுத்த இந்த உடம்பு, சோரினால் வளர்ந்த இந்த சரீரம், மாறி மாறி எண்ணம் கொள்ளும் இந்த மனம் என மாயையால் வாட்டம் உறும் எனக்கிறங்கி வாரையா. இனி பிறந்து இரவாமல் என் வினை கணங்கள் தூளதாக உன் வேலினால் எரித்து உன்றன் வீடு தா வேலுருக்கு உகந்த பெருமானே. வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய், தருவாய் நலமும் தகவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கணமும் சுருதி பொருளே. வருக துணிவே கனலே வருக கருதி கருதி கவலைப்படுவார் கவலை கடலை கடியும் முருகா. மருந்தால் வரும் நோய் மஜ்ஜட்காமாலை, இரத்த சோகை, ஜுரம், வயிற்று வலி, காசநோய், மூச்சு பிடிப்பு, நீரிழவு, கொடிய விஷ நோய்கள், உலக மாயையால் வரும் விகாரமான பிணிகள் முதலியவை என்னை அணுகாத வண்ணம் மயில் மீது வந்து அருள வேண்டும் முருகையா. வாசமலர் வகை வகை எடுத்தே தொடா மாலிகாபரணம் உனதடி என்று சூடவே, மாதவர்களிர் பாதம் உளமது தரித்தே பாடி அருள் வழிபட எனக்கே தயாவோடு உதவ உரகமத்தெடுத்தாடு மேகார மீதன் மிசை வரவேணும் வேலையா. அலைக்கடல் அடைத்தே மகாகோர ராவணனை மணிமுடி துணித்தே ஜானகியை ஆடலுடன் அழைத்தே கொள் மாயோனே மாமனெனும் மருகோனே கந்தையா. பல கலை படித்தோதும் பாவனார் நாவிலுரை இரு சரண வித்தார வேலாயுதா. உயர்ச்சை பரன்மிசை குரப்பாவை தோல்மேவ மோகமுறு மணவாளா குமரையா. மனத்தில் விரும்பிச் சென்று வள்ளி மலையில் திணை புனத்தில் காவல் இருந்து உனை சுகமாக மயக்கிய அழகிய வள்ளி நாயகிக்கு நாள்தோறும் அணிகலன்களை அணிவித்து மகிழ்பவனே. தையல் நாயகி தேவியை நல்ல தமது பாகத்தில் கொண்டு ருத்ராட்ச மாலை அணிந்த சிவபெருமான் மெச்சும்படி வந்து ஞானம் என்னும் மலையில் உகந்து ஆடும் பெருமானே போற்றி போற்றி.